சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பாவை பாடல் எண் 11. கற்று கரவை கணங்கள் பல கறந்து சேற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் போர்க்கொடியே புற்றரவல்குள் புனமயிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இடையர் கன்றுகளை உடைய கறவை பசு கூட்டங்கள் பலவற்றை பால் கறப்பர். பகைவர்களின் வலிமை அழியும்படி சென்று போர் செய்வர். குற்றம் ஒன்றும் இல்லாதவர். அவர்களது தங்க கொடி போன்ற பெண்ணே, புற்றில் இருக்கும் பாம்பு போன்ற அல்குலை உடையவளே, காட்டில் திரியும் அழகிய மயில் போன்றவளே, எழுந்து வா. நம் உறவினராகிய தோழிமார் எல்லாரும் வந்து உன் வீட்டு வாசலிலே புகுந்து முகில் வண்ணன் திருநாமத்தை பாடுகின்றோம். செல்வ பெண்ணே, கொஞ்சம் கூட அசையாமலும் பேசாமலும் நீ எதற்காக இவ்வாறு உறங்குகின்றாய்? இதற்கு பொருள்தான் என்ன? சிவா திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் 11. மொய்யார் தடம் பொய்கை பூக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் களல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவின் நீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். நாங்கள் கூட்டமாக கூடி நிறைந்த நீர் இருக்கும் அகன்ற பெரிய குளத்தில் இறங்கி முகேர் முகேர் என்று ஒளி எழும்பும்படி கையினால் குடைந்து குடைந்து மூழ்கி குளித்துவிட்டு உன் திருவடி பற்றி புகழ்ந்து பாடுகின்றோம். ஐயா, வழி வழியாக உன் அடியார்களாகிய நாங்கள் உன் அருளால் வாழ்ந்து வருகின்றோம். நாங்கள் காணும் வண்ணம் தீப்பிழம்பாகி ஒளிர்பவனே, செக்கச் சிவந்த பொன்னார் மேனியனே, வெந்நீர் பூசி நின்றாடும் இறைவனே, சிற்றிடையும் மை தீட்டப்பட்ட அகன்ற கண்களை உடைய உமையவளின் மணவாளனே, ஐயா நீ மண்ணில் வந்த புண்ணிய பிறவிகளை ஆட்கொண்டு அருள் புரிவதே உன் திருவிளையாடல் ஆகும். அந்த வகையில் உன்னால் உய்வடைந்தார்கள். உய்வடைந்த வழிகளில் எல்லாம் நடந்து நாங்களும் உய்வடைந்து பிறவியை ஒழிப்போம். உன்னை அடையும் தவ வழியில் தளர்வடைய விடாது எங்களை காப்பாய். இதையும் நீ அறிந்து கொள் எம் தோழி. சிவா திருச்சிற்றம்பலம்.